Hi friends, today recipe Chennai Chicken Biryani. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ. இப்போ சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்த்துடலாம். நான் பாஸ்மதி ரைஸ் ஒரு 3/4 கிலோ எடுத்திருக்கேன். எண்ணெய் ஒரு 180 ml சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். தயிர் ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். ஆனியன் ஒரு 300 கிராம் எடுத்திருக்கேன். டொமேட்டோ 200 கிராம். பச்சை மிளகா நீங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. நான் ஒரு லெமன் எடுத்திருக்கேன். 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நெய் 50 ml எடுத்திருக்கேன். புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். சிக்கன் ஒரு 3/4 கிலோ எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை. ஃபஸ்ட்டு நம்ம ரைஸை வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு சட்டி எடுத்தாச்சு. இப்போ சூடாகட்டும். இப்போ நம்ம வச்சுருக்க ஆயில் இதோட சேர்த்துடலாம். இதோட நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை அதை சேர்த்துடலாம். இப்போ வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். எப்போவுமே வெங்காயம் எடுக்கும்போது உதுத்து விட்டு போடுங்க. ஸோ அப்போ தான் வேகும். இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, இல்லாட்டினா கரிஞ்சிரும். கரிஞ்சா பிரியாணி நல்லா இருக்காது. இப்போ வெங்காயம் இந்தளவு வதங்கினா போதும். ஸோ இப்போ நம்ம வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோட சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 150 கிராம், கிட்டத்தட்ட இது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்க தயிர் இதோட சேர்த்துடலாம். தயிர் நல்லா கெட்டியான தயிராக எடுத்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 3/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா கலர் சேஞ்ச் ஆயிரும். ஜஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா வாடை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்க புதினா கொத்தமல்லி சேர்த்துடலாம். புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதோட பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். இப்போ புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கணும். அப்போ தான் பிரியாணிக்கே ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு புதினா கொத்தமல்லி. இப்போ நம்ம வச்சுருக்க தக்காளியை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அளவு வெயிட் பண்ணுங்கள். தக்காளி நல்லா வெந்துடும். இப்போ நம்ம வச்சுருக்க சிக்கனை இதோட சேர்த்துடலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிக்கன் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து 3/4 கிலோ ரைஸுன்றதுனால நான் முக்கால் கிலோவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து சுடுதண்ணி ஹாட் வாட்டர் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட 3/4 லிட்டர் தான். ஸோ 3/4 லிட்டர் நல்லா கொதிக்கிற தண்ணியாக எடுத்துக்கோங்க. கொதிக்கிற தண்ணியை நம்ம வச்சுருக்க சிக்கனோட இதோட சேர்த்துடலாம். இப்போ நம்ம புளிஞ்சு வச்சுருக்க லெமன் ஜூஸை இதோட சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வேகட்டும். சைடில் நம்ம ரைஸ்க்கு தேவையானதை பார்த்துடலாம். ரைஸ்க்கு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். ரைஸை சேர்த்துக்கலாம். ரைஸ் வந்து ஊறின பிறகு நம்ம வந்து இது போட்டு ஜஸ்ட்டு அரைப்பதம் வெந்தால் போதும். அப்போ தான் பிரியாணி உதிரியாக நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அரைப்பதம் வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வடிச்சுக்கலாம். வடிக்கிற தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஒரு சட்டியில் தண்ணியை ஸ்டோர் பண்ணி வைங்க. தம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தண்ணி கொஞ்சம் வத்திடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வச்சுருக்க ரைஸை இதோட சேர்த்துடலாம். சிக்கன் வந்து ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் தான் ஆகும் வேகிறதுக்கு. ஸோ அதனால நீங்கள் வந்து தம் போடுற ஸ்டேஜில் நீங்கள் வந்து அரிசியை இதோட போட்டுருங்க. நம்ம ஆல்ரெடி ஹாஃப் பாயில் பண்ணிட்டோம் ரைஸை. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷன் தான். நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தம் வச்சிடலாம். ஒரு மூடியை கரெக்டாக இதுக்கு மூடுற அளவுக்கு மூடி போட்டுருங்க. இப்போ நம்ம வடித்து எடுத்துக்கிட்ட தண்ணியை இதுக்கு மேலே வச்சிடலாம். இப்போ முதல்ல ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இப்போ 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். இப்போ ஒரு 8 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். ஸோ ஹை ஃப்ளேமில் 1 மினிட் வச்சுட்டு நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ஸோ நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து திறந்து பார்க்கலாம். அப்போ தான் நல்லா சூப்பராக தம் ஆகிருக்கும். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஸோ எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி உதிரியாக இருக்குது. நம்ம ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே உதிரியாக இருக்குது. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குது. நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே தெரியும் அதோடைய வாசனை வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரைஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. சிக்கனுமே நல்லா வெந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சென்னை சிக்கன் பிரியாணி. இதோட நான் ரைத்தா வச்சுருக்கேன். ஆல்ரெடி வந்து கத்திரிக்காய் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.